हाई फ्रेंड्स वेलकम टू स्टैंडर्ड एक्सपर्ट वीडियो नम्बर वो एक्सेल शीट्स ओपन बाय एक्सेल पैकेज यूस पड़ी एपी डिफरेंट वेस डेटा राइट पड़ना सेल्पी नम्बर वैल्यू असैन पड़ना डिफरेंट टाइप्स ऑफ डेटा लाइक और इंटीजर वैल्यू और फ्लोटिंग पॉइंट वैल्यू और स्ट्रिंग और टाइम फॉर्मेट इप्ली एल्ला इंफॉर्मेशन नम्बर वो एपी अंत एक्सेल शीट राइट पड़ना अभी फुल डीटेल सिंपला वीडियो पाकपो कंपा यूस्फुला मरकाम कड़ी वे पारें अद्कना नहीं नम चल सब्सक्राइब பண்ணலனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க அப்படியே தான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோட அப்டேட்டும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் சோ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் சோ அந்த பேக்கேஜ நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம் சோ from open py excel import web sorry workbook सो एपी पैकेज इंस्टॉल पड़नों अद रिलेटेडान वीडियोसा नम्बर आलरेडी पटर सो पाक अब पाको नम एम वर्क बुक क्रियेट पड़ो फर्स्ट पड़ोम और वर्क बुक वो क्रियेट पड़ो WB ईक्वल वर्क बुक अभी वर्क बुक क्रियेट पड़िटे सारी अत शीट ईक्वल नम्बर डिफॉल्ट क्रियेट पड़े WB डाट आक्टिव अब नमुक वो शीट वो क्रियेट आई नम्बर वो एक्सएल शीट क्रियेट आई एक्सएल शीट के ना वो पड़पे वैल्यूस वो असैन पड़पे असैन पड़ना अब पाती अब वो डायरेक्टा शीट ऑफ ए वन सो ए वन अभी अभी कंपा नमुको रोस कॉलम्स वैल्यू वैसे नम्बर ए वन अभी नम्बर फर्स्ट वो डिफरेंट टाइप्स ऑफ वैल्यूस नम्बर एपी को अभी पाकल ना पड़ी शीट ए वन ऑफ हंड्रेड अब अदीट ए टू ऑफ थाउजेंड शीट ए टू ऑफ इतना ना पड़े फ्लोटिंग पॉइंट वैल्यू को सो 10.123 अंदमि को शीट ऑफ ए थ्री ईक्वल टू वेलकम अब शीट ऑफ ए फोर ईक्वल टू इतना सीट आफ एर को नम्बर डिफरेंट टाइप्स अभी नम्बर नंबर को फ्लोट वैल्यू को स्ट्रिंग को नम्बर टाइम फॉर्मेट को टाइम फॉर्मेट को ना पड़े फर्स्ट वो टाइम एड़को टाइम एपी पांग अद नमुक वो टाइम पैकेज इंपोर्ट टाइम टाइम अभी पैकेज इंपोर्ट पड़े नव ईक्वल टाइम डॉट एसटीआरएफ टाइम सो वो नम अंडरस्टैंड पड़ी फार्मेट के कन्वेट पड़े अब नम्बर वो नम अंडरस्टैंड पड़ी फार्मेट वराद अदक नम फल पड़पर शीट ऑफ ए फोर ईक्वल नव अभी ओकेवा पड़ी पांग ए वन ए टू ए थ्री ए फोर अभी फोर सेल्क ना वो डिफ्रेंट टाइप्स ऑफ डेटा वो असैन पड़े ना डायरेक्टा नम्बर एक्सएल राइट पड़ी पातरला करेक्टा राइट आयुगा अभी पड़ा WB डाट सेव ऑफ सी कोलन स्लैश स्लैश ट्यूटोरियल स्लैश स्लैश पार्ट थ्री डाट एक्सएल एसएक्स अभी सेव पड़ी सो नमुक वो एक्सएल सेव आंत फोल्डर ओपन पड़ी पाता इंतजन नमुक वो पार्ट थ्री अभी एक्सएल फैल जस्ट ओपन पड़े ओपन पड़ोम नम्बर लोड आगे ओके लोड आई पाती अब नमुक वो ए वन सो इला नमुक एबिसी वन टू थ्री सो ए वन हंड्रेड ए टू टेन पॉइंट वन टू थ्री ए थ्री वेलकम ए फोर नम कु टाइम टुडे डेट करंट डेट अभी नमुक वो ओकेवा सो इतमी नाम वो पड़ो different types of value write பண்ணிட்டோம் அடுத்து இந்த எக்செல் சாரி இந்த எக்செல்ல நம்ம ரைட் பண்றதுக்கு different methods வந்து இருக்குது நமக்கு வந்து different methodologies வந்து நமக்கு வந்து அவேலபிளா இருக்குது சோ அது எப்படி அப்படிங்கறதை நாம வந்து பார்க்கலாம் சோ அதுக்கு முன்னாடி நான் ஓபன் பண்ணிக்கிற எல்லா எக்செலையும் க்ளோஸ் பண்ணிறேன் சோ அப்பதான் நமக்கு problem வராது ஏதோ ஒண்ணு எரர் அடிக்குது डोंट से ओके सो इन पड़े अब फर्स्ट नम डरेक्टा इतना सीट ए वन ईक्वल हंड्रेड सीट ए टू ईक्वल सम वैल्यू सो इतमी को बारे नम्बर वो इन डिफ्रेंट वे फार एक्साम्पल एपी को अभी पारें इन वो वो आब्जेक्ट और आब्जेक्ट असैन पड़े अभी को एक्साप्लुक इन वो वि वन अभी वैल्यू एवं ईक्वल
சீட் ஆஃப் எந்த இதுக்கு நான் அசைன் பண்ணணும், ஸோ பர்டிகுலர் எந்த செல்லுக்கு அசைன் பண்ணும். நான் இப்போ இந்த இடத்துல பி ஒன் அப்படிங்கிற ஒரு செல்லை எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ வி ஒன் மீன்ஸ் நான் வந்து வேல்யூ ஒன் அப்படிங்கிற ஒரு இதை ஜஸ்ட் மீன் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நான் வந்து வி ஒன் அப்படிங்கிறது ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வி ஒன் இப்போ எனக்கு என்னவாக இருக்குன்னா, ஒரு ஸ்ப்ரெட் ஒரு சீட் தான் எனக்கு இருக்குது. அந்த சீட்டில் வந்து பி ஒன் அப்படிங்கிற செல்லில் வந்து எனக்கு அந்த சீட் வந்து இப்போ இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நான் அதுக்கு வேல்யூ கொடுக்கணும்னா, வி ஒன் டாட் வேல்யூ ஈக்கு வி ஒன் டாட் வேல்யூ ஈக்குவல் டு, இப்போ நான் வந்து ஒரு 200 அப்படி சொல்லி கொடுத்தேன், எனக்கு வந்து 200 அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ எனக்கு அந்த இதில் என்ன இருக்குன்னா, அந்த பி ஒன் அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் செல்லுக்கு 200 அப்படிங்கிற வேல்யூ அசைன் இருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஒரே லைனில் வந்துட்டு அந்த வேல்யூவை அசைன் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து அசைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, நீங்கள் வந்துட்டு அந்த செல்லை ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணிவிட்டு அந்த செல்லுக்கு ஒரு வேல்யூவை அசைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கூட வந்து நீங்கள் வந்து அசைன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த டூ டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு. லைக் இது வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு வேரியபிள் டிக்ளரேஷன் வேரியபிள் இனிஷியலைசேஷன் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வேரியபிள் இனிஷியலைசேஷனில் என்ன பண்ணுவோம், வேரியபிளை டிக்ளேர் பண்ணும்போது அதுக்கான வேல்யூ நம்ம அசைன் பண்ணிடுவோம். வேரியபிள் டிக்ளரேஷனில் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் தான் நம்ம வந்து அதுக்கான வேல்யூ என்ன அப்படிங்கிறத அசைன் பண்ணுவோம். ஸோ இங்கேயும் அதே சேம் கான்செப்ட் தான் இந்த இடத்துல நமக்கு அப்ளை ஆகுது. அதே போல் இன்னொரு டிஃப்ரெண்ட் வே கூட நம்மளுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் பர்டிகுலராக ஒரு செல்லுக்கு வந்து வேல்யூ அசைன் பண்ணுறதுக்கு இன்னொரு வேலை என்ன பண்ணலாம்னா, இப்போ நம்மளுடைய சீட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட். ஸோ சீட் டாட் செல். ஸோ சீட் டாட்டில் செல் ஒரு செல் எடுக்க போகிறோம், அந்த செல் எந்த செல் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ ரோ ஈக்குவல் டு, இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு என்ன கொடுத்துக்கணும், 3, காலம் ஈக்குவல் டு 3. ஸோ ரோ 3 காலம் 3 அப்படிங்கிற அந்த செல்லுக்கு நான் வந்து வேல்யூ அசைன் பண்ண போகிறேன். அது எப்படி அசைன் பண்ணுறேன்னு பாருங்கள், டாட் வேல்யூ ஈக்குவல் டு 2000 அப்படி சொல்லி தான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ எனக்கு என்ன இருக்குன்னா, நம்மளுடைய எக்ஸல் சீட்டில் 3 அப்படின்னு இருக்கிற அந்த ரோ காலம் வேல்யூவில் நம்மளுக்கு வந்து 2000 அப்படிங்கிற அந்த வேல்யூ வந்து இதாகிருக்கும். ஸோ நான் இப்போ இதை வந்து திரும்பி சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ சேவ் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ சேவ் பண்ணிட்டேன், சேவ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு அந்த எக்ஸலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்ட் 3 இங்கே இருக்குது. ஸோ அந்த எக்ஸலை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல 2000 சொல்லியிருக்குது. ஸோ இந்த 2000 நம்மளுக்கு எப்படி வந்தது, ஸோ ரோ இது வந்து தேர்ட் ரோ. ஸோ இது வந்து 1, 2, 3. ஸோ பி சி அப்படிங்கிறதா நம்மளுக்கு இங்கே 3 அப்படிங்கிற அந்த காலம் ஏபிசி. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு இந்த 3x3 நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 அப்படிங்கிற அந்த வேல்யூ கிரியேட் ஆயிருக்கு. இந்த 200 நம்மளுக்கு எப்படி வந்தது, ஸோ இங்கே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த வேல்யூ வி ஒன் அப்படிங்கிற ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணி அதுக்கு வந்து 200 அப்படிங்கிற அந்த வேல்யூ வந்து அசைன் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்படி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் வேஸில் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டேட்டாவை நம்மளுடைய எக்ஸலுக்கு வந்து நம்ம வந்து அசைன் பண்ணி நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து வேல்யூ அசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து இந்த அந்த செல்லுக்கு அசைன் பண்ணுற வேல்யூஸ் வந்து எப்படி ஃபார்மேட் பண்ணுறது, ஸோ அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட் பேசிக்காக ஒரு டிஃப்ரெண்ட் வேஸ் எப்படி வேல்யூ கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.